இன்றைக்கி வீடியோவில் ஒரு பச்சை கொல்லை வச்சு ஒரு ரசம் செய்யலாம். அந்த ரசம் வந்து சளி காய்ச்சல் உடம்பு அசதியாக இருந்துச்சுன்னா அந்த ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கு. சுடு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கு. அதே ரசத்தை வந்து சூப்பாட்டவும் குடிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சூப்பாட்டவும் குடிக்கலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சைக்கொல் ரசம் செய்கிறதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மல்லி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன், கொள்ளு 1 டேபிள் ஸ்பூன், 10-15 சின்ன வெங்காயம், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு மிளகாய், ஒரு சுண்டைக்காய் அளவு புளி, கருவேப்பிலையும் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் எல்லாம் போட்டு ஒன்றா பச்சையாக அரைச்சிக்கணும். எதையும் வறுக்கக்கூடாது. அப்படியே பச்சைக்கொல் ரசம்னா பச்சையாக அரைச்சிக்கணும். போட்டு ஆட்டிக்கலாம். தாங்கல் இல்லைன்னா மிக்சிலையும் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி ரசம் வைக்கலாம். இதில் வந்து மிளகு வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மிளகா போட்டிருக்குது. காரமாக இருக்குது. மிளகு காரமாக இருந்தால் சளிக்கு நல்லதில்லை. அதனால் மிளகு காரம் இருந்தாலும் போதும். கல் கழுவுன தண்ணி இதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வேணுங்கிறது இன்னும் பத்தாதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி தாளிச்சிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். ரசம் செய்யறதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கடுகு போட்டு கடுகு வெடிச்சது, கொஞ்சம் வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், அரைச்சி வச்சிருக்க மசாலாவும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா அந்த கொள்ளு ரசம் வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிடுறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இப்படி தொலாவிட்டுட்டே இருக்கு நாள் வரைக்கும். இல்லைன்னா பொங்கி வந்துடும் மேலே. பாத்திரம் பெருசாக இருக்குது. இல்லைன்னா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து சும்மாவும் குடிக்கலாம். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். சும்மா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கலக்கி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.